இப்படி ஒரு தார் ராக்ஸை வேற எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டேங்க. இது ஒரு 1:16 சேல் செக்மெண்ட்ல இருக்கிற ஹை ஸ்பீடு ஆர்சி ட்ரக்கு. இந்த தார் ராக்ஸ் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆர்சி கண்ட்ரோலர் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியலாக ஒரு காரில் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி சஸ்பென்ஷன் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. அப்புறமா பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் இருக்கும். இதில் வாட்டர் ஃபில் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அப்புறமா மேலே இந்த 3 லைட் எரியும். இப்போ நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஸோ ஆன் பண்ணோன்னே இங்கே வந்து சவுண்டு கேட்கும். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு மேலே வந்துட்டு இந்த 3 லைட்டு எரியும். ஸோ இதை கண்ட்ரோலர் பண்ணுறதுக்கு இந்த கண்ட்ரோலர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் வண்டி வந்துட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து இந்த கண்ட்ரோலர் வச்சு போய்க்கலாம். அப்புறமா வந்துட்டு பேக்கில் வந்து இந்த ஸ்ப்ரே எஃபெக்ட் வந்துட்டு ஒர்க் ஆகும். இதை வச்சு பார்த்தீங்கன்னா வந்துட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து டர்ன் பண்ணிக்கலாம். அப்புறமா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு ஒர்க் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சைடில் வந்துட்டு ஒரு பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதை வச்சுமே நம்ம வந்துட்டு இந்த ஸ்மோக் எஃபெக்ட் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல வந்துட்டு 1800 வந்து சேல் பண்ணுறாங்க. ஆனால் நம்மளோட டிங்கிள் டாட்ஸில் பார்த்தீங்கன்னா வெறும் 1299 மட்டும்தான் வித் ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூகுளில் போயிட்டு tingle.com சர்ச் பண்ணாலும் நம்மளோட வெப்சைட் வந்துடும். அங்கேயும் நீங்கள் போயிட்டு பை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பயோல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம போயிட்டு செக் பண்ணி பாருங்கள்.